ரீசெண்டா அமேசான்லேருந்து ஃபயர்போல்டோட டாக் 2 ஸ்மார்ட் வாட்ச் தான் வாங்கியிருந்தோம். என்னடா வாட்ச்னு சொல்கிறேன், ஆனால் பாக்ஸ் பெருசாக்குதுன்னு மட்டும் நினைக்கிறேன். நானும் அதே டவுட்டில் தான் பிரிக்கிறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 வருது. இந்த வாட்ச் இதில் வாங்கியிருந்தா பார்த்தீங்கன்னா அமேசான்ல தான் வாங்கிக்கிறோம். நம்ம சேனலில் நிறைய பேர் பார்க்குறீங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் புரியுது ஏன் அவ்வளோ பெரிய பார்சல் கொடுத்துக்கிறாங்கன்ட்டு. அது ஏன்னா இந்த ப்ராடக்ட் வந்து டேமேஜ் ஆகாம வரதுக்கு தான் கொடுத்துக்கிறாங்க. அண்ட் ஓப்பன் பண்ணதுமே நம்ம வாட்ச் சேஃப்டியாக வந்திருக்குங்க. அந்த பாக்ஸுக்குள்ள சார்ஜர் கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சில வவுச்சர்ஸ் அண்ட் யூஸ் அண்ட் மேனுவல்லாம் கொடுத்துருக்காங்க. வாட்ச் எந்த ஸ்கிராச் ஆகக்கூடாது ஒரு மேல ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்கிரீன் பாத்தீங்கன்னா 1.28 இன்ச் ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அந்த வாட்ச் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல்லே கொடுத்துருக்காங்க. சுத்தி பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா சென்சார் கொடுத்துருக்காங்க. அப்படியே அது மேல பாத்தீங்கன்னா சார்ஜர் போடுற அந்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த வாட்ச்ல ப்ளூடூத் காலிங் பேசக்கூடிய ஃபியூச்சர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃபியூச்சர்ஸ் இதுல கொடுத்துருக்காங்க. பிளேயர் கேம், இந்த வாட்ச்ல 2 இன்பில்ட் கேம்ஸ் இருக்கு. இந்த வாட்சோட ஃபுல் ரிவ்யூ வந்து சண்டே காலைல 10 மணிக்கு வருது. மறக்காம செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.